அறிவு கூர்மை. உழைப்பின் சிகரம். உழைப்பால் உயர்ந்த மனிதன். தென் மாவட்டங்களில் பொன்னையன் என்றால் அனைவரும் அறிவர். அதற்கு அவரின் அயராத உழைப்பு, உண்மை, விடாமுயற்சி, இந்த மூன்றும் தான் அவரின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். பொன்னையன் வாழ்க்கையை அருகிலிருந்து கவனித்த ஆடிட்டர் மனோகர் மற்றும் சேவியர் பெர்னாண்டோ இவர்கள் இருவரும் ஆடிட்டர் தூத்துக்குடி கருணாகரன் அவர்களிடம் ஜூனியராக இருந்தனர். அப்போது பொன்னையன் அவர்களிடம் நன்கு பழக்கம் ஏற்பட்டது. கருணாகரன் அவர்களுக்கு பிறகு இருவரும் பொன்னையன் அவர்களிடம் ஆடிட்டராக இருந்தனர். பொன்னையன் படிக்காதவர், ஆனால் படித்த மேதாவிகளுக்கே ஐடியாக்கள் சொல்லி அனைவரையும் ஆச்சரியப்படுத்துவார். பொன்னையன் நம்பியவர் எவரும் அவருக்கு சிறிதெனினும் துரோகமோ தவறும் செய்ய விரும்ப மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் அக்கறையையும் பார்த்து தவறு இழைக்க நினைப்பவர்கள் கூட மனம் மாறிவிடுவர். இவ்வாறு மனோகர் மற்றும் சேவியர் பெர்னாண்டோ ஆர்வத்துடன் பொன்னையனை பற்றி வியந்து கூறினர். பொன்னையன் அறிவு கூர்மை மற்றும் கன நொடியில் சிந்திக்கும் ஆற்றல் பெற்றவர். ஒரு காட்டுக்குள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து கொண்டிருந்தது. காட்டுக்குள் அந்த இடத்திற்கு தடிமனான கார்பெட் போட்டு பாதையை ஏற்படுத்தி பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும், அல்லது ரோடு போட்டுதான் கொண்டு செல்ல வேண்டும். ரோடு போட்டால்தான் வேலை நடக்கும். ஆனால் ரோடு போடுவதற்கு சாத்தியமே கிடையாது. அப்போது ஒரு நிகழ்வை பார்க்கிறார் பொன்னையன். ஆம், கழுதைகளில் சுமைகளை ஏற்றிச் செல்வதை கவனிக்கிறார். உடனே கழுதைகளை ஏற்பாடு செய்து அதில் சல்லிகளையும் மணல்களையும் மற்ற பொருட்களையும் மூட்டையாக கட்டி கழுதை மீது ஏற்றி அந்த பொருட்களை கொண்டு சென்று வேலையை முடிக்கின்றார் பொன்னையன். எப்படி இந்த வேலையை பொன்னையன் முடிக்கப் போகிறார் என்று நினைத்து கொண்டிருந்த என்ஜினியர்ஸ் மற்றும் தொழிலாளர்கள் அனைவரும் இவரின் இந்த செயலை பார்த்து பொன்னையனின் அறிவு கூர்மையை வியந்து ஆச்சரியப்பட்டு போகின்றனர். ஆற்றின் நடுவே மிகப்பெரிய பாறை ஒன்று இருந்தது. அந்த பாறை நாளடைவில் கரைந்தது. எப்படி என்றால், ஆற்று தண்ணி பாறை மீது பல நாட்கள் மோதி மோதி பாறை கரைந்தது. அதுபோலத்தான் தனது விடாமுயற்சியால் யாரையும் பேசி காரியம் சாதிக்கும் வல்லமை உடையவர் பொன்னையன் இந்த நூற்றாண்டின் சகாப்தம் அண்ட் லெஜண்ட் ஆவார். Like, subscribe, share.